டென்ஷன் வேண்டாம், கன்ஃபியூஸ் வேண்டாம், கர்த்தர்கரம் உனக்குண்டு, உனக்குண்டு கர்த்தர்கரம், உனக்குண்டு கர்த்தர்கரம். டென்ஷன் வேண்டாம், கன்ஃபியூஸ் வேண்டாம், கர்த்தர்கரம் உனக்குண்டு, உனக்குண்டு கர்த்தர்கரம், உனக்குண்டு கர்த்தர்கரம், கர்த்தர்கரம். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். கர்த்தர் விடுதலையாக்குகிறார், கர்த்தர் விடுதலையாக்குகிறார், கர்த்தர் விடுதலையாக்குகிறார், கர்த்தர் விடுதலை விடுதலை விடுதலையாக்குகிறார், கர்த்தர் விடுதலையாக்குகிறார், விடுதலையாக்குகிறார், கர்த்தர் விடுதலையாக்குகிறார். டென்ஷன் வேண்டாம், கன்ஃபியூஸ் வேண்டாம், கர்த்தர்கரம் உனக்குண்டு, உனக்குண்டு கர்த்தர்கரம், உனக்குண்டு கர்த்தர்கரம். டென்ஷன் வேண்டாம், கன்ஃபியூஸ் வேண்டாம், கர்த்தர்கரம் உனக்குண்டு, உனக்குண்டு கர்த்தர்கரம், உனக்குண்டு கர்த்தர்கரம், கர்த்தர்கரம்.